பழைய சொத்தை திங்காத பழைய சொத்தை திங்காதன்னு சொன்னேன்ல, அது என்னடி கொரட்டை அது? ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம எபிசோடில் நம்ம தூக்கத்தை மட்டும் இல்லாமல் மற்றவங்க தூக்கத்தையும் கெடுக்கிற ஸ்னோரிங், அதாவது கொரட்டையை பற்றி தான் பார்க்க போகிறோம். கொரட்டை அப்படின்னா என்ன, இது யாருக்கெல்லாம் வரலாம், ஏன் வருது, ஸோ இது வரதை வந்துட்டு எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ லெட்ஸ் வாட்ச். சரி, இப்போ கொரட்டை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த ஃபர்ஸ்ட் இமேஜ் எடுத்துக்கோங்க. இந்த ஃபர்ஸ்ட் இமேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக ப்ரீத் பண்ணும்போது காற்று வந்துட்டு மூக்கு வழியாக லங்ஸுக்கு எந்த ஒரு இடையூறுமே இல்லாமல், அதாவது டிஸ்டர்பன்ஸே இல்லாமல் டேரெக்டாக போகும். ஸோ அதனால் எந்த ஒரு சத்தமுமே வராது. இதே இந்த செகண்ட் இமேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீத் பண்ணும்போது அந்த காற்று வந்துட்டு மூக்கு வழியாக லங்ஸுக்கு போகிற அந்த இடையில தொண்டையில் இருக்கிற டிஷ்யூஸ்னால வைப்ரேட் ஆகும். இந்த வைப்ரேஷனை தான் வந்துட்டு நம்ம கொரட்டை அப்படின்னு சொல்கிறோம். இந்த டிஷ்யூ வைப்ரேஷன், அதாவது இந்த கொரட்டைக்கு வந்துட்டு என்ன காரணம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி இது வந்துட்டு சில சமயம் வந்துட்டு நம்ம முழிச்சிட்டு இருக்கும்போது வந்துட்டு ஏன் இது வரமாட்டேங்குது, தூங்கும்போது ஏன் வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். நம்ம த்ரோட்டில் பார்த்தீங்கன்னா யூவுலா அண்ட் சாஃப்ட் பேலட் அப்படின்னு சொல்லிட்டு 2 டிஷ்யூஸ் இருக்குது. நம்ம ப்ரீத் பண்ணும்போது நார்மலாக இருக்கும்போது இந்த டிஷ்யூஸ் வந்துட்டு எதுவுமே பிரச்சனை பண்ணாது. ஸோ நமக்கு அந்த சவுண்ட் எதுவுமே வராது. ஆனால் சம்டைம்ஸ் இந்த மசில்ஸ் அந்த டிஷ்யூஸ் பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ் ஆகும். அந்த ரிலாக்ஸ் ஆகும்போது வந்து நம்ம ப்ரீத் பண்ணோம் அப்படின்னா அந்த டிஷ்யூஸ் வந்துட்டு வைப்ரேட் ஆகும். இந்த வைப்ரேஷன்ஸ் தான் வந்துட்டு நமக்கு கொரட்டையாக வந்துட்டு வெளியே தெரியும். அந்த யூவுலார் அண்ட் சாஃப்ட் பேலட் வந்துட்டு ஏன் வந்துட்டு திடீர்னு இந்த மாதிரி ரிலாக்ஸ் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு காரணம் வந்துட்டு ஏஜ் தான். ஏஜ் ஆக ஆக இந்த டிஷ்யூ ரிலாக்ஸேஷன் வந்து நமக்கு அதிகமாகிட்டே இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீத் பண்ணும்போது இந்த வைப்ரேஷன்ஸ் வந்துட்டு அதிகமாகவே ஆகிட்டு இருக்கும். அதனால தான் நமக்கு ஏஜ் ஆக ஆக வந்துட்டு இந்த கொரட்டைங்கிறது வருது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த கொரட்டை வந்துட்டு அதிகமாக வராது. அதை நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏஜ் ஆக ஆக மட்டும்தான் இந்த மசில் ரிலாக்ஸேஷன் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். அதே மாதிரி இன்னொரு கொஸ்டின் உங்களுக்கு இருக்கும். நான் பகலில் வந்துட்டு இதே மாதிரி நின்றுட்டு இருக்கேன், அதே ஏஜில் தான் இருக்கேன், ஆனால் எனக்கு நைட்டு தூங்கும் போது மட்டும்தான் இந்த கொரட்டைங்கிறது வருது, ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தூங்கும்போது தான் வந்துட்டு உங்களுக்கு பாடியில் இருக்கிற மோஸ்ட் ஆஃப் த மசில்ஸ் வந்துட்டு ரிலாக்ஸ் ஆகும். அதில் இந்த சாஃப்ட் பேலட் அண்ட் யூவுலாவும் ஒன்று. இன்னொன்று நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரே ஏஜில் இருக்கிற விமன் அண்ட் மென் எடுத்துக்கிட்டிங்கன்னா மென் தான் வந்துட்டு அதிகமாக கொரட்டை விடுவாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பை பர்த் பார்த்தீங்கன்னா விமனுக்கு வந்துட்டு அந்த மூச்சு காற்று போகிற வழி பார்த்தீங்கன்னா ப்ராடாக தான் இருக்கும். அதுவே மென்னுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மூச்சு காற்று போகிற வழி பார்த்தீங்கன்னா நேரோவாக தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஏஜ் ஆக அந்த மூச்சு காற்று போகிற வழி வந்துட்டு நாளடைவில் வந்துட்டு நேரோ ஆகிட்டே வரும். ஸோ அவங்களுக்கு தான் அந்த கொரட்டை வர சான்ஸ் வந்துட்டு அதிகமாக இருக்குது விமனை கம்பேர் பண்ணும்போது. சரி, இப்போ நமக்கு தெரிஞ்சிச்சு நம்ம வந்துட்டு மூச்சு காற்று போகிற வழி அடப்படுறதுனால இந்த யூவுலா அண்ட் சாஃப்ட் பேலட் அப்படிங்கிற டிஷ்யூஸ் வைப்ரேட் ஆகுது. ஸோ இதனால தான் வந்து நமக்கு கொரட்டை வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஸோ இதை எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ நீங்கள் கொரட்டை வந்துட்டு எனக்கு வரதையே வந்துட்டு கம்ப்ளீட்டாக தடுக்க முடியுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை தடுக்க முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்துட்டு ஏஜிங்னால வர ஒரு விஷயம். அதனால் அதை கம்ப்ளீட்டாக தடுக்க முடியாது. ஆனால் ஓரளவுக்கு அதோட எஃபெக்டை வந்துட்டு நம்ம குறைக்கலாம். நம்ம லைஃப் ஸ்டைலை வந்துட்டு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம், அதாவது நம்ம ஹேபிட்ஸை கொஞ்சம் மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா இந்த கொரட்டை அப்படிங்கிறத கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம். அதை நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தூங்கும்போது பில்லோஸ் வச்சுட்டு உங்கள் ஹெட்டை வந்துட்டு ரைஸ்டாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஹெட் அண்ட் நெக் பொசிஷன்ஸ் வந்துட்டு அந்த வைப்ரேஷன்ஸை கம்மி பண்ணுற அளவுக்கு இருக்கும். ஸோ தட் உங்களுக்கு கொரட்டை வந்துட்டு கம்மியாக வரும், இல்லை சம்டைம்ஸ் வந்துட்டு வராமே கூட இருக்கலாம். ரெண்டாவது வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தூங்கும்போது ஃப்ளாட்டாக படுக்காமல் சைடாக படுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அப்பயும் வந்துட்டு இந்த வைப்ரேஷன்ஸ் வந்துட்டு கம்மியாக இருக்கும் அந்த டிஷ்யூஸில். ஸோ வந்துட்டு அதுலேயும் வந்துட்டு ஸ்னோரிங் கம்மியாக இருக்கும். மூணாவது வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சப்போஸ் ஓவர் வெயிட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு ஃபேட் உடம்புல அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் டிஷ்யூஸில் இருக்கிற அந்த ஃபேட்டும் வந்துட்டு குறையும். ஸோ தட் வந்துட்டு அந்த டிஷ்யூவோட சைஸும் வந்துட்டு கம்மியாகும். அதனால வைப்ரேஷன்ஸும் கம்மியாக இருக்கும், ஸ்னோரிங்கும் கம்மியாயிரும். நாலாவதாக நீங்கள் நல்லா தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா நல்லா ஹைட்ரேட்டடாக இருப்பீங்க. ஸோ தட் வந்துட்டு உங்களுக்கு அந்த யூவுலார் அண்ட் சாஃப்ட் பேலட் பார்த்தீங்கன்னா எப்பவுமே மாய்ஸ்டாக இருக்கும். அண்ட் அந்த வைப்ரேஷன்ஸும் வந்துட்டு அது மாய்ஸ்டாக இருக்கிறதுனால கம்மியாக இருக்கும். ஸோ தட் உங்களுக்கு கொரட்டையும் கம்மியாக இருக்கும். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்னோரிங், அதாவது அந்த கொரட்டையை தடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சில டிவைசஸ்லாம் இருக்குது. அதே மாதிரி சர்ஜரிஸ்லாம் கூட இருக்குது. இது வந்துட்டு ஒரு ஹார்ம்லெஸ்ஸான விஷயம். ஸோ இதுக்காக நம்ம அந்த எக்ஸ்டென்ட்லாம் போக வேணாம். ஸோ அதை நம்ம இப்போ பார்க்கவே வேணாம். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். எதுவும் கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மேலே ஐ பட்டன் ப்ரெஸ் பண்ணி கொஸ்டின்ஸ்க்குலாம் ஆன்சர் போல் பண்ணுங்கள். இன்கேஸ் வெளி டபுள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காம சப்ஸ்கிரைப்